வணக்கம், நான் ராஜேசுப்பு பேசுகிறேன். நமது வீட்டில் எந்த மாதிரியான தெய்வங்களை புகைப்படங்களை வைத்து வணங்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்களுக்கு பிடித்த தெய்வங்களை வச்சு வணங்குவாங்க. ஒரு சிலர் உலகத்தில் உள்ள எங்கெல்லாம் கோயிலுக்கு போகிறாங்களோ அங்கே உள்ள தெய்வங்கள் எல்லாத்தையும் புகைப்படங்களாக வாங்கியாந்து வச்சு அவங்களோட பூஜை அறையில் வச்சு வணங்குவாங்க. ஒரு சிலர் பூஜை அறையை மட்டும் இல்லாமல் வரவேற்பு அறை அவங்களுக்கு எந்தெந்த மாதிரியான இடங்கள்லாம் இருக்கோ அந்த இடத்துல எல்லா இடத்துலையுமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த மாதிரியான புகைப்படங்களை வாங்கியாந்து வச்சு வணங்குகிற பழக்கம் இருக்கும். நமக்கு என்ன அப்படின்னா அந்த புகைப்படங்களை பார்க்கும்போது நமக்கு ஒரு ஒரு எனர்ஜி கிடைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே இந்த மாதிரியான விஷயங்களில் ஈடுபடுவாங்க. அதே நேரம் அதை வணங்குறதுக்கும் அதை வணங்கிட்டுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு இஷ்டமான தெய்வங்கள் இருக்கும் போது அதை எல்லாத்தையும் வீட்டில் வச்சு அழகு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே எடுத்து கொண்டாந்து வச்சு பார்ப்போம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா, புகைப்படங்களை வச்சு வணங்குறது அப்படின்னா ஆன்மீகத்தில் ஒரு முதல் நிலை அப்படிங்கிறது மாதிரியே நம்ம பார்த்துக்கலாம். அது எப்படி அப்படின்னா, அந்த படங்களை பார்த்ததுனால தான் நமக்கு ஒரு எனர்ஜி வரும் அப்படிங்கிற மாதிரி அது ஒரு முதல் நிலை. அதுக்கு அடுத்த நிலை அப்படின்னு பார்த்தோம்னா, விளக்க வைத்து வணங்குறது நம்ம வச்சுருப்பாங்க எல்லா இடத்துலையுமே. அதாவது தீபம் மட்டும் வச்சுட்டு, அதை ஒரு காமாட்சி விளக்கோ இல்லை ஏதோ ஒரு தீபத்தை வச்சுட்டு அந்த தீபத்தை மட்டும் வச்சு வணங்கிட்டு வர்றது அப்படிங்கிற மாதிரி வச்சுருப்பாங்க. பெரும்பான்மையாக நம்ம வீட்டில் இருக்கும்போது பூஜை அறையில் உங்களுடைய குலதெய்வங்களோட படத்தை மட்டும் வணங்கலாம். அப்படி இல்லைன்னா ஒன்றுக்கு மேற்பட்டதுன்னா உங்களோட இஷ்ட தெய்வங்களை எடுத்து வணங்கலாம். ஒரு சிலருக்கு குலதெய்வம் காட்டில் இருக்கிற தெய்வங்களாக இருக்கலாம். அதாவது காடுகளில் அந்த தெய்வம் இருக்கும். அந்த தெய்வத்தை எடுத்தாந்து வீட்டில் வச்சு வணங்குற மாதிரியும் இருக்கும். அது உங்களோட குலதெய்வம் அது காடுகளில் இருந்தாலும் சரி, எந்த ஊரில் இருந்தாலும் சரி, அது உங்களுக்கு குலதெய்வமாக இருக்கிறது. உங்களுக்கு முன்னோர்களாக அந்த தெய்வத்தை வணங்கிட்டு வந்தாங்க. அது வேகமான தெய்வமாக இருக்கலாம், சாந்தமான தெய்வமாக இருக்கலாம். அது எந்த மாதிரி தெய்வமாக இருந்தாலும் சரி, உங்களோட குலதெய்வமாக இருந்தால் அந்த தெய்வத்தை என்ன பண்ணுங்க அப்படின்னா, ஒரு புகைப்படங்களாக எடுத்து உங்கள் வீட்டில் வச்சு வணங்குறது சிறப்பு தான். ஏன்னா அது உங்களுக்கு குலதெய்வமாக இருக்கிறதுனால அது கோபமாக இருந்தால் கூட உங்களுக்கு அது ஒரு பெரிய பிரச்சனையை கொடுத்துறாது. அதனால் குலதெய்வம் அப்படின்னா அது காடுகளில் இருந்தாலும் பரவாயில்ல, எங்கே இருந்தாலும் பரவாயில்ல, அதை புகைப்படமாக வச்சு நீங்கள் வணங்கலாம். இதுலேயும் ஒரு சிலர் ரொம்ப கோபமான தெய்வங்களை புகைப்படங்களை நிறையா வீட்டில் மாட்டுறது அது தவறு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நிறைய படங்களை நீங்கள் வச்சு வணங்குறது அப்படிங்கிறது வேண்டியதில்லை. உங்களுக்கு ஒரு குலதெய்வம் அப்புறம் ஒரு இஷ்ட தெய்வம் அப்படிங்கிற மாதிரி ஒரு புகைப்படத்தை மட்டும் வச்சு வணங்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு தீபம் மட்டும் வச்சுக்கிடுங்க. ஒரு குலதெய்வம் போட்டோம், அது மாதிரி பார்த்திங்கன்னா உங்களை இஷ்ட தெய்வம் போட்டோம், ஒரு காமாட்சி விளக்கு, இதை மட்டும் வச்சு கூட வணங்கலாம். பெரும்பான்மையான வீடுகளில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, காமாட்சி விளக்கு மட்டும்தான் வச்சுருப்பாங்க. அதுக்கு பக்கத்தில் குத்து விளக்கு வச்சுருப்பாங்க. இந்த விளக்கு மட்டும் தீபத்தை மட்டுமே வச்சுட்டு என்ன பண்ணுவாங்கன்னா வணங்கிட்டு வருவாங்க. இதை வரவேற்பு அறையிலே நிறைய புகைப்படங்களை குலதெய்வமோ இல்லை வெளியில் உள்ள தெய்வங்களையோ ஏதோ ஒரு இஷ்ட தெய்வங்களையோ கொண்டாந்து வரவேற்பு அறையில் வேறு அறையிலையும் வைக்கலாமா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பல நண்பர்கள் கேட்டாங்க. அந்த மாதிரி தெய்வங்களெல்லாம் கொண்டாந்து நீங்கள் என்னென்னா வரவேற்பு அறை அதில் எல்லா இடத்துலையும் நீங்கள் வச்சுக்க வேண்டியதில்லை. உங்களுக்கு இந்த பூஜை அறை அப்படிங்கிறது தான் உங்களுக்கு ஒரு முக்கியமான இடம். அந்த இடத்துல மட்டும் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, தெய்வங்களை வச்சு அந்த இடத்துல ஒரு ஃபோட்டோவை வச்சு நீங்கள் வணங்குறது தான் சிறப்பு. எல்லா இடத்துலையுமே தெய்வங்களை வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் வணங்கணும் அப்படின்னு தேவையில்லை. ஏன்னா உங்களுக்கு ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாதிரியான ஒரு உணர்வுகள் ஏற்படலாம். உங்களுக்கு பூஜை அறையில் மட்டும் போகும்போது அந்த தெய்வ சக்தி எடுக்கிற மாதிரி நீங்கள் எடுத்துக்கணும். அதனால் என்ன பண்ணுங்கள் அப்படின்னா, உங்களோட பூஜை அறையில் மட்டும் படங்களை வச்சுடுங்க. பெரும்பான்மையாக என்ன குலதெய்வம் இஷ்ட தெய்வம் எந்த தெய்வமாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை விட அதிவேகமான தெய்வங்களாக இருக்கிற ஒரு சில இஷ்ட தெய்வங்களாக நீங்கள் எடுத்துகிட்டு வந்திருப்பீங்க. அந்த தெய்வங்களெல்லாம் நீங்கள் வைக்க வேண்டாம். ஏன் அப்படின்னா, எல்லா தெய்வங்களும் நீங்கள் வச்சுட்டு என்ன பண்ணோம் அப்படின்னா ஒரு மாதிரியான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு உருவாயிரும். அதனால் என்ன பண்ணுங்க அப்படின்னா, இதை எல்லாமே தவிர்த்துட்டு உங்களுக்கு எது பிடிக்குதோ, அதாவது ஒரு குலதெய்வம் ஒரு இஷ்ட தெய்வம் மட்டும் வச்சுட்டு, அது காமாட்சி விளக்கு இல்லை குத்து விளக்கு இதை மட்டும் வச்சுட்டு நீங்கள் வணங்கிட்டு வந்தாலே போதும். நிறைய புகைப்படங்களை வாங்கி குவிச்சு எல்லா இடத்துலையும் மாட்டணும் அப்படிங்கிறது தேவையே இல்லை. அதே மாதிரி ஒரு சிலர் எனக்கு லட்சுமி பிடிக்கும், இல்லை கணபதியை பிடிக்கும், இந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் எல்லாம் வரும். இதெல்லாம் வைக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது இந்த மாதிரி தெய்வங்களையும் நாங்கள் நிறையா வாங்கி வச்சுருக்கோம் அப்படின்னு. உங்களுக்கு எது பிடிக்குதோ
முடிஞ்சோ அதை எல்லாமே வந்து பாருங்கள் அப்படின்னா ஒரு 5 படத்துக்கு மேலெல்லாம் மாட்டாதீங்க நிறையா புகைப்படங்களை. கொஞ்சம் கொஞ்சமாக அதை குறைக்க பாருங்கள். ஏன்னா தீபம் மூலம் நீங்கள் வந்து சாமி கும்பிடும்போது தான் என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு அதிகமான ஒரு சக்தி வந்து உங்களுக்கு வந்து வரும். அதனால் என்ன பண்ணுங்க அப்படின்னா கொஞ்ச நாள் ஒரு படத்தை வச்சுருந்தாலும் அதுக்கு பிறகு வந்து தீப வழிபாட்டை வந்து அதிக முக்கியத்துவம் கொடுங்க. எல்லா இடத்துலையும் வந்து படங்களை வந்து மாட்ட வேண்டாம். பூஜை அறையில் மட்டும் உங்களுக்கு வந்து இந்த தெய்வங்களை வாங்கி வணங்கிட்டு வாங்க. நண்பர்கள் நம்ம இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.